ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம வந்து டென்னசியில் இருக்க லுக்அவுட் மவுண்டைன் அங்கே தான் போயிட்டுருக்கோம். அங்கே வந்து ஒரு சீனிக் அட்ராக்ஷன் இருக்குது, இன்க்ளைன் ரயில்வே அப்படின்ற ஒரு சீனிக் அட்ராக்ஷன். அதை ட்ரை பண்ண தான் நம்ம இன்றைக்கி போயிட்டுருக்கோம். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் டிக்கெட்ஸ் வந்து ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா வந்து நீங்கள் அங்கேயும் போய் ஸ்ட்ரெயிட்டாக பர்ச்சேஸ் பண்ணலாம். ஆன்லைனில் வந்து நாங்கள் பண்ணது ஆன்லைனில். ஸோ அடல்ட்டுக்கு $15, வேறு கிட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா $7. ஏஜ் வந்து 3 to 12 இயர்ஸ் இருக்காங்கன்னா அவங்களுக்கு 7, வேறு அடல்ட்டுக்கு வந்து $15 இருக்குது. இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இருக்கிறது வந்து இப்போ இருக்கிறது செயின்ட் எல்மோஸ் அப்படின்ற ஒரு பேஸ் ஸ்டேஷன் கீழே இருக்கிறது பேஸ் ஸ்டேஷன் சொல்கிறாங்க. செயின்ட் எல்மோஸ்லேருந்து மேலே பார்க் பாயிண்ட் அப்படின்ற ஒரு பிளேஸ்க்கு இந்த ரயில்வே வந்து மேலே போகுது. ஸோ இது வந்து அந்த காலத்தில் மீன்ஸ் 1895 தான் வந்து ஃபஸ்ட்டு இதை வந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த ஒரு ட்ரெயின் வந்து மேலே அனுப்பியிருக்காங்க. ஸோ இது வந்து பீப்புள் வந்து ஜஸ்ட்டு கீழே இருக்கவங்க மேலே போகிறதுக்காக ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்காக தான் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 1 மைல் இருக்கும், கீழேருந்து மேலே போகிறது வந்து 1 மைல். இங்கே வந்து ஒரு ஃபன்னியஸ்ட் பார்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது நார்மலாக நார்மல் ட்ரெயின்ஸ் போகிற மாதிரி இப்படி ஸ்ட்ரெயிட்டாக இந்த மாதிரி போகாது. இது வந்து ஸ்டீப்பாக போகுது. லைக் 72.5% இன்க்ளைன்டு அந்த எலிவேஷன் வந்து அவ்வளோ தூரத்துக்கு இருக்குது. ஸோ நீங்கள் இப்படி உட்காந்துருக்கும் போது நாங்கள் வந்து ஆக்சுவலாக இப்போ மேலே போயிட்டுருக்கோம் மவுண்டெயினுக்கு, ரிவர்ஸில் போகும், பேக்கில் போகும். ஸோ உங்களுக்கு அப்போ பார்க்கும்போது அப்படியே மேலே போகும்போது கீழே வந்து விழற மாதிரி இருக்கும். அது வந்து ரொம்பவே ஒரு த்ரில்லிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். மேலேருந்து வரும்போது அதே மாதிரி நம்ம டக்குன்னு கீழே விழுற மாதிரி இருக்கும் ஃபாஸ்ட்டாக வரும்போது. ஸோ அதுதான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இங்கே பண்ணுறது. இது வந்து 2 ட்ராக்ஸ் இருக்குது. நீங்கள் ஒரே டைமில் மேலேயும் போகலாம், அதே டைமில் மேலேருந்து கீழேயும் வந்து இந்த ஒரு கார் விடுறாங்க. ஸோ 10 மினிட்ஸ் ஆகுது. இங்கேருந்து கீழேருந்து பேஸ் ஸ்டேஷன் வந்து மேலே போகிறதுக்கு 10 மினிட்ஸ் ஆகுது. ஸோ இதுதான் ஸ்பெஷல் இங்கே. ஸோ பார்த்திங்கன்னா இங்கே நாங்கள் மேலே அப்சர்வேஷன் டெக்கில் இருக்கோம். கீழேருந்து மேலே எவ்வளோ ஸ்டீப்பாக வர்றது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மேலே வந்துட்டு அந்த இடத்துல விட்டுட்ட பிறகு இந்த இடத்துல நீங்கள் நின்று இங்கேருந்து மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து இந்த டென்னசி, ஜார்ஜியா எல்லாமே தெரியும் மேலேருந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே ஒரு கிஃப்ட் ஷாப் இருந்துச்சு. நம்ம அதை விட்டு விட்டு இறங்கி வந்த பிறகு ஒரு கிஃப்ட் ஷாப் இருக்கும். ஸோ இதில் வந்து இந்த காஃபி மக்ஸு, அதுக்கப்புறம் கிட்ஸோட அப்புறம் டிஷர்ட்ஸு, கிட்ஸோட டாய்ஸ், கீ செயின், அப்புறம் இந்த பக்கம் வந்து ஸ்நாக்ஸு இதெல்லாம் இருக்கும். நீங்கள் வந்து சப்போஸ் கிட்ஸை யாருன்னா கூப்பிட்டு வரீங்கன்னா ஐஸ்கிரீம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த சைடு வச்சுருக்காங்க. இந்த சைடு வந்து ஜஸ்ட் இந்த மாதிரி கீ செயின்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இந்த கிஃப்ட் ஷாப் விட்டு இந்த சைடு போனீங்கன்னா தான் நான் சொன்ன அந்த ரெசிடென்ஷியல் ஏரியா அதெல்லாம் வருது. அந்த சைடு போனீங்கன்னா அங்கே நிறைய ஷாப்ஸ் இருக்குது. அந்த இடத்த பற்றி எனக்கு அவ்வளோவா தெரியல. நாங்கள் வந்து கீழேருந்து மேலே போயிட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு வந்துட்டோம் கீழே. ஸோ இது வந்து காட்டன். ஆக்சுவலாக உங்களுக்கு கிட்ஸ்க்கு வந்து ஏதாவது கார்ட்டூன் கேரக்டர்ஸ் பிடிக்கிறதுன்னா அவங்க வந்து அந்த அந்த பக்கத்தில் இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து காட்டனை ஸ்டஃப் பண்ணி உங்களுக்கு மேலே இருக்க டாக் மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அந்த கிஃப்ட் ஷாப் விட்டு வெளியில் வந்த உடனே இந்த மாதிரி தான் ஒரு ரோடு இருக்குது. இது வந்து இதெல்லாம் வந்து வீடு மாதிரி இருக்குது. ஸோ ரோட்வேஸும் போகலாம். நம்ம இங்கே கீழேருந்து ரோட்வேஸும் இருக்குது. நம்ம இந்த ரயில்வே ட்ராக்லேயும் இந்த மாதிரியும் வரலாம். ஸோ 2 ways இது இருக்குது.
இது வந்து ஆக்சுவலாக ஒரு பார்க் இருந்தது, மேலே ஒரு பார்க் இருக்குது. நாங்கள் உள்ளெல்லாம் போகல, என் கிட்ஸ் அங்கே விளையாடிட்டு இருந்தாங்க, எங்களை பார்த்தோன்னே பயந்து ஓடிட்டாங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து ஒரு சின்ன ஒரு இன்ட்ரொடக்ஷன். ஸோ மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.